அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஸ்ரீவாணி ஃப்ரம் Dr.Sri's ஹோமியோ லைஃப். நம்ம ரொம்ப காமனாக பேஷண்ட் வந்து இப்போ இருக்கிற சீசனில் பார்த்தோம்னா காஃப், ஃபீவர், எஸ்பெஷலி ஃபீவருக்கு அப்புறம் வரக்கூடிய காஃப். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்ஸ் இரும்ப ஆரம்பித்தா அது வந்து இருமல் வந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப வருது, என்னால் அதை வந்து ஸ்டாப் பண்ணவே முடியல அப்படின்னு தான் வந்து நம்மகிட்ட பேஷண்ட் சொல்கிறாங்களே. ஸோ அவங்களுக்கு என்ன ரூப்ரிக் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, காஃபிங் அக்ரவேஷன். அதாவது காஃப் பண்ண காஃப் வந்து அக்ரவேட் ஆகிட்டே இருக்கு. அதுதான் வந்து இதோட மீனிங். ஸோ நீங்களும் உங்கள் கிளினிக்கில் யாராவது காஃப் பண்ணால் அது வந்து காஃப் அதிகமாகிட்டே இருக்குது, அதை வந்து ஸ்டாப் பண்ணவே முடியல அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு வந்து காஃபிங் அக்ரவேஷனுங்கிற ரூப்ரிக் யூஸ் பண்ணி மெடிசன் கொடுங்க. ரிசல்ட் வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ.